ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மருது சுகா சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி வெண்டக்காய் வறுவல். வேர்க்கடலை யூஸ் பண்ணி ரொம்பவே சூப்பரான, சுவையான, அதுவும் ரொம்ப வேகமாக சீக்கிரமாக செய்யக்கூடிய வெண்டக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். நல்லா ஹீட் ஆனதும் நான் உங்களுக்கு தேவையான அளவு வேர்க்கடலை எடுத்து அதில் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி இதை ஒரு தனியாக மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் 2 டேபிள்ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன சைஸில் ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆனியனையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த ஆனியன் இதுக்கு சேர்க்கலைனாலும் பரவாயில்ல, வெறும் சீரகம் ஆட் பண்ணியே நீங்கள் இந்த பொரியல் பண்ணலாம். இருந்தாலும் நான் ஒரு சின்ன ஆனியன் சேர்த்துருக்கேன். இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நான் ஒரு 150 கிராம் வெண்டக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இந்த ஆயிலே நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை தோல் உரிச்சிட்டு நம்ம ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தோல் உரிச்சிருக்கேன். இப்போ வெண்டக்காய் பார்க்கலாம், நல்லா வெந்துருச்சு. கடலை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஆயில் அதில் பிரிஞ்சு வந்துடும். அதனால் சும்மா நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இதில் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான, சுவையான வெண்டக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் அந்த வேர்க்கடலையோட ஃப்ளேவர். இதை வெண்டக்காய் சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.